பாத்துக்கோங்க. ஸோ நேத்து நம்ம பார்த்தது பகவத்கீதையினுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விஷாத யோகம். அதாவது அர்ஜுனனுடைய கவலைக்கான போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிற அதனால வந்த கவலைக்கான காரணங்கள். ஸோ அதை தான் நம்ம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கீதையினுடைய சாராம்சத்துல பகவான் கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய அந்த 5 விதமான நிலைகளுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார். செகண்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 யோகங்கள் மேலேயுமே கவர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஞான யோகம், அதுக்கப்புறம் வந்து கர்ம யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம். அதனுடைய ஹை லெவல் இதுல பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி சாங்கிய யோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. சாங்கிய யோகம் என்றால் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்க போகின்றோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர். ஸோ இதனுடைய ஓவர்வியூ, இதனுடைய சாராம்சம் வந்து நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு செஷன் பிரேயர்ஸோட தொடங்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ பகவத்கீதையினுடைய சாராம்சம் நம்ம செகண்ட் அத்தியாயத்துல படிக்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம ராதா கோவிந்தா ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ அத்தியாயம் 1 சுருக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் அண்ட் இருமணம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் போர் புரியாததற்கான காரணங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். ஸோ முதல்ல வந்து திருதராஷ்டிரர் வந்து என்ன நடக்கிறது என்று கேட்கின்றார் சஞ்சயனிடம். சஞ்சயனும் பாத்தீங்கன்னாக்கா மன்னன் துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டவர்களுடைய படையும் அந்த அவங்க பக்க தரப்புல இருக்கக்கூடிய கௌரவர்கள் படையில இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றியும் அவர்களை பற்றிய புகழாரங்களையும் எல்லாமே பேசி இந்த பாண்டவர்களுடைய வியூக அமைப்பினுடைய அந்த இன்டெலிஜென்ட் பத்தி தீமதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ட்டா அந்த திருஷ்டதூய்மன் பண்ண அந்த வியூகத்தை பற்றியும் பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியார் கிட்ட வந்து எடுத்துரைக்கின்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் வந்து தன்னுடைய சிங்கம் போன்ற அந்த சங்கத்தை வந்து சங்கநாதத்தை வந்து அவர் ஊதின பிறகு எல்லா தரப்பிலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா அவரவர்களுடைய சங்கநாதங்கள் வந்து முழங்குகின்றன. ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சங்கநாதம் பாஞ்சஜன்யம், அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து தேவதத்தம், அதுக்கப்புறம் வந்து தர்மராஜா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அனந்த விஜயம், அதுக்கப்புறம் வந்து பவுண்டரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சங்கொலிப்பே அந்த நாமம் வந்து பீமனுடையது. அதுக்கப்புறம் வந்து நகுலனும் சகாதேவனும் பாத்தீங்கன்னாக்கா சுகோஷம் மற்றும் மணி புஷ்பகம். ஸோ இத்தனை சங்குகள் வந்து அந்த இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்றும் எல்லாருமே அவரவர்களுடைய சங்குகள், அதுக்கப்புறம் பறைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வாதி அது எல்லாமே அந்த சப்தங்கள் வந்து முழங்கப்படுகின்றது. அதனால விளையக்கூடிய அந்த அதாவது ஒலியும் அதுக்கப்புறம் அந்த அதிர்வுகளும் பாத்தீங்கன்னாக்கா வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த அந்த அதிர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருதராஷ்டிரருடைய பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா பயத்தை
உண்டு பண்ணுகின்றது. சோ அவர்களுடைய ஹிருதயங்கள் வந்து சிதறலாயின. அதுக்கப்புறம் நம்ம அர்ஜுனன் வந்து 2 படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு அதாவது தேரை வந்து நிறுத்த சொல்றாரு நம்ம பகவானை. சோ பகவானும் வந்து அந்த தேரை வந்து 2 படைகளுக்கு மத்தியில கொண்டு வந்து நிறுத்துகின்றார். சோ அர்ஜுனன் வந்து வில்லையும் அம்பையும் ஏந்து கொண்டு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை பார்த்து யாரோட நான் போர் புரியணும்ன்ற அந்த இது பாக்குறாரு. பார்க்கும் பொழுதே அவருக்கு வந்து உடல் நடுக்கம் வருகின்றது. அதனால பாத்தீங்கன்னாக்கா வாயும் உலர்கின்றது, கைகளிலிருந்து காண்டீபமும் நழுவுகின்றது. சோ இரக்கத்தால் அவருக்கு எந்த மாதிரியான இரக்கம்னாக்கா இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இரக்கம். அதாவது நாம யார் என்று அதாவது ஐடென்டிபிகேஷன் தெரியாம பாத்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாக தான் நம்ம எல்லாருமே இன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நார்மலான மனிதரா இருந்தால் அப்படிதான் ஐடென்டிஃபை பண்ணும் இல்லையா? ஏன்னா ஆத்ம ரூபத்துல நமக்கு வந்து அந்த ஞானம் என்பது நமக்கு கிடையாது. ஒருவர் இந்த பயிற்சி அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து இந்த ஆன்ம உணர்வுக்கு வந்து பயிற்சியை எடுத்துக்கொள்ளும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் அந்த ஆன்மாவை வந்து பார்க்கவும் முடியும். ஆக்சுவலி தன் உணர்வு பாதையில செல்லக்கூடிய ஒருவரால் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம ரூபத்தை வந்து காண முடியும். சோ இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையும் துறந்து, அதாவது பலன்களை துறந்து, அதாவது தன்னுடைய இந்த பக்தியும் ஞானமும் அதை கலந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த இதுல போகும்பொழுது மேன்மேலும் முன்னேறி செல்லும் பொழுது அவர்கள் பிரம்ம நிலை அல்லது அந்த சமாதி நிலையை அவர்கள் காண்கின்றார்கள். சோ அந்த சமாதி நிலை காணும் பொழுது இந்த ஜீவாத்மா இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தப்பட்டு விடுகின்றது. இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட் மோட்ல போயிடுறது. இந்த உடல் வந்து என்ன, ஆன்மா என்றால் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கான பதில்கள் எல்லாமே பகவான் இப்ப நமக்கு சொல்வார். சோ இரக்கத்தினால அந்த இரக்கம் பாத்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன்ல தான் பாத்தீங்கன்னாக்கா சொல்றது. 2வது வந்து இன்பமின்மை. ஏன்னாக்கா அனைத்தையும் இழக்கும் பொழுது ஒரு டைனாஸ்டியே வந்து அழிவுறும் போது அதனால வரக்கூடியது நமக்கு வந்து துன்பம் தான் தவிர இன்பம் கிடையாது. 3வது பாத்தீங்கன்னாக்கா கொல்லுவது பாவம். சோ இவ்வளோ பெரிய அந்த வம்சத்தையே வந்து நம்ம வந்து வேற அறுக்க போகின்றோம் இல்லையா? சோ அதனால வந்து அது பாவச் செயல் ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து குடும்ப பாரம்பரியம் கெட்டு போதல். சோ அதனால பாத்தீங்கன்னா தேவையற்ற சந்ததி, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னோர்களுக்கு கருமாதிகள் கொடுப்பதில்லை. அதனால அவங்க சதா நரகத்துல உழன்றிருப்பாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே நடக்காம போறதுனால இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அந்த வம்சமே வந்து அழியக்கூடிய தன்மைக்கு வருகின்றது. சோ இதனால வந்து குடும்ப பாரம்பரியம் சென்று விடுகின்றது. இந்த 4 காரணங்கள் வைத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனருக்கு போர் வீரன் என்னும் அந்த இது சத்திரியனாக இருக்கும் பொழுது அவன் வந்து போர் புரிந்து ஆக வேண்டும். ஆனா இந்த மேல் கூறிய இந்த 4 காரணங்களால வந்து அவர் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எய்து விட்டு உட்கார்ந்துறாரு. அவர் வந்து இப்ப வந்து அர்ஜுனனுடைய ஆட்சேபகனைக்கு பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுக்கக்கூடிய தீர்வுகள் தான் இந்த அத்தியாயத்துல வந்து நாம படிக்க போகின்றோம். ஏன் அர்ஜுனன் போர் புரியவில்லை என்பதை நாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதற்கு விளக்கம் தரத்துக்கு இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. பெரிய சாப்டர். ஸோ 2nd சாப்டர், அப்புறம் 13th சாப்டர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 18th சாப்டர், இது எல்லாமே வந்து லென்தி சாப்டர்ஸ். ஸோ எல்லாமே இதுலயும் வந்து 70 ஸ்லோகம்ஸ் மேல இருக்கு. அதுல 78 ஸ்லோகம்ஸ் இருக்கு லாஸ்ட் சாப்டர்ல. ஸோ 13th சாப்டர் வந்து நிறைய வந்து டெப்தா படிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இருக்கிறதுலே டஃபஸ்ட் சாப்டர் எதுனாக்கா 13th சாப்டர் தான். ஸோ அதை நன்னா புரிஞ்சுட்டாதான் நம்மளால வந்து இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே புரியும். ஸோ இந்த 2nd சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகத்தின் மேலதான் வந்து சொல்ல போறாங்க. சாங்கிய யோகம் என்றால் என்ன, அதாவது இந்த ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். அதுதான் ஞானம். அந்த யோகம் தான் சாங்கிய யோகம் அப்படின்றது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ இந்த கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 காரணங்களுக்கு வந்து விளக்கங்கள் வந்து 3 யோகத்தின் மேல சொல்கின்றார். ஞான யோகம், கர்ம யோகம் அண்ட் புத்தி யோகம். புத்தி யோகம் என்பது என்ன என்றால் பக்தி யோகம். ஞானம் கலந்த பக்தியை தான் வந்து நாம வந்து புத்தி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஞானத்தை நாம உபயோகப்படுத்தும் பொழுது அதற்கேற்றவாறு பக்தியும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படுத்தும் பொழுது ரைட்டான டைரக்ஷன்ல செய்யும். சோ பக்தியோட செயல்படணும், அது ரொம்ப முக்கியம்.
சோ பக்தியோடு செயல்படும் பொழுது எந்த ஒரு பலன்களையும் எதிர்பார்க்காமல் நாம செய்யும் பொழுது அப்போ வந்து நம்ம பாவ விளைவுகளால் வந்து பந்தப்படுவது கிடையாது. ஸோ 2.11ல இருந்து அதாவது 2.1ல இருந்து 2.6 ஸ்லோகம் வரைக்குமே அந்த லாஸ்ட் பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் சாப்டர் இரு மனத்திலேயே வந்து சொல்லுவார் அவர் வந்து. ஸோ பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இல்லையா, ஏன்னா ஃப்ரெண்டுங்கிற முறையில பாத்தீங்கன்னாக்கா திட்டுறது கூட ஒரு மென்மையாக தான் திட்டணும். ஆனா கண்டிப்பாக அவனுக்கு நன்மை எது தீமை எது அப்படிங்கிறது வந்து அவன் கண்டிப்பாக வந்து அவனுக்கு சொல்லணும்ன்றது அவருடைய இது. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த அவர் அவர் வந்து அவனை வந்து திட்டுவார். எங்கிருந்து உனக்கு இந்த கல்மஷம் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கறது வந்து ஒரு கேட்பார். குதஸ்தா கல்மஷம் அது வந்து கேட்பார். அவர் வந்து எங்க இருந்து உனக்கு இந்த கலங்கங்கள் எல்லாம் ஏற்பட்டது அப்படின்ட்டு கேட்பாரு. நல்ல ஞானமுடையவன் நீ வந்து இந்த மாதிரி வந்து கலக்கங்கள் எல்லாமே வந்து பொருட்படுத்தக்கூடாது. சோ இங்க வந்து நீ வந்திருக்கிற போர் புரியறதுக்கு. சோ இப்ப நீ போர் புரிய மாட்டேன் என்று சொல்வது எப்படி இருக்குனாக்கா, நீச்சல் தெரியாத ஒருத்தன் வந்து தண்ணியில வந்து தெரியாம இறங்கிட்டு போயிட்டானாக்கா அவனை காப்பாற்றுவதற்கு நீ எப்படி வெறும் சட்டையை பிடிச்சி இழுக்கிறியோ, சட்டையை பிடிச்சி இழுத்தா சட்டை மட்டும்தான் வரும், உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனை நம்மள ரட்சிக்க முடியாது. சோ அந்த மாதிரி ஒரு அனலஜி வந்து அதாவது ஓமையை வந்து எக்ஸ்பிளைனா கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. ரெண்டாவது ஸ்லோகத்துல அதுவும் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து இந்த ஆன்ம ரூபத்தை பற்றி நாம யாரு, who am I அப்படிங்கறத பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும். நான் யார் என்பதை நாம கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு ஆன்மா, உடல் அல்ல அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகம். சோ அது பேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 11th இருந்து 30th ஸ்லோகம் வந்து ஞானத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து கவர் பண்றாரு. அதுக்கு அடுத்து வந்து 31வது ஸ்லோகத்துல இருந்து 37வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டம் அதாவது கர்ம யோகத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு. அடுத்து 33 பிளஸ் 38ல இருந்து 53 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகத்தின் மேல சொல்றாரு பதில்கள். சோ ஒன்னொன்னு இறக்கத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானத்து உடல் மேல கருணை புரியாதே, அது எப்படி இருக்குன்னா நீ வெறும் சட்டையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தர் நீந்த தெரியாதவர்கள் வந்து தெரியாம வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குளத்துல எங்கேயோ இறங்கிட்டு அவங்களால வெளியில வர முடியல, ஒரு கடல்ல இறங்கிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போட்டு நீ போய் அவனை பிடிச்சி நீர் தேக்கத்துல இருந்து அவனை இழுத்துட்டு வரும்பொழுது வெறும் சட்டை மட்டும் தான் நமக்கு வரும் இல்லையா. அந்த மாதிரிதான் இருக்கு உன்னுடைய இறக்கம் வந்து இந்த உடலுக்கு இருக்கக்கூடாது, ஆன்மாவுக்கு இருக்கணும். சோ இந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல இருக்கு, ஆனா வயதான பிறகு வேறு ஒரு உடலை அது கண்டிப்பாக ஏற்க வேண்டும், இல்லை என்றால் அதனுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு மோட்சகதியை அடைய வேண்டும். சோ இந்த ஞானத்தை நீ வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கான ஸ்லோகங்கள் கவரேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 11 to 30 வரைக்கும் ஞானத்தின் மேல சொல்றாரு. இன்பமின்மை ஏன்னா போருடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பம் இருக்காது அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். அதுக்கு அவர் சொல்றாரு, நீ கர்ம யோகியாக மாறணும். கர்ம காண்டம் என்பது பலன் நோக்கு செயல்களை செய்வது, கர்ம யோகி என்பது பலன் நோக்கு செயல்களை அதாவது செயல்கள் எல்லாமே செய்யணும், ஆனா பலன்களை எதிர்பார்க்காமல் செய்வது, அது வந்து கர்ம யோகம். அதுல 2 வகை, அது அடுத்த சாப்டர்ல நம்ம படிக்க போகின்றோம். இந்த பகவத்கீதையே பாத்தீங்கன்னாக்கா 3 மாடியூல்ஸா பிரிக்கிறோம். முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகத்தின் மேல படிக்கிறோம். அடுத்த 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தின் மேல படிக்கிறோம். அதுக்கு அடுத்த 6 சாப்டர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மேல படிக்கின்றோம். சோ இந்த கர்ம யோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 வகை என்பதை நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். அடுத்து பாவ செயல், கொல்வது பாவம் அப்படின்னு சொல்லுவார். பக்தியோட செய், எல்லாத்தையும் எனக்கு சமர்ப்பணம் பண்ணு. சோ ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது அது பாவ விளைவுகளுக்கு பந்தப்படுவது கிடையாது. சோ ஒரு நீதிபதி வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ குற்றவாளிகளுக்கு வந்து தூக்கு தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கின்றார். சோ ஒரு உயிர் போறதுக்கு அவரா காரணம்? கண்டிப்பாக இல்லை. அவன் செய்த தவறுக்கு அவன் வந்து பனிஷ்மெண்ட். அதனால வந்து அந்த பாவம் வந்து நீதிபதிக்கு வந்து சேருமா? 100% கிடையாது. சோ அதே மாதிரிதான் போர்ல வந்து நீ போர் புரியணும், அங்க உயிர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னாக்கா தட் இஸ் ராங் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சொல்லுவார். சோ உன்னுடைய கடமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட செயல்படு அப்படின்னாக்கா பகவானுக்கு சமர்ப்பணம் செய். எதை சமர்ப்பிக்கணும்? நாம் செய்யக்கூடிய செயல்களின் பலன்களை நாம வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இருமனம். சோ நம்ம எல்லாருமே டியூவாலிட்டிஸ்ல தான் இருக்கோம் இல்லையா. 2 மனசு ஏதோ ஒண்ணு செய்யணும்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்து
2 விதமான தாட் ப்ராசஸ் வரும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த குணத்தோட நாம வந்து ஐக்கியமா இருக்குமோ அந்த குணத்தினுடைய இயல்பு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்துடும். இப்ப சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி இந்த பௌதிக உலகம் வந்து 3 குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆக்சுவலி நாம் எல்லாருமே இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துல வந்து மேல் நோக்கி இருப்போம். அந்த குணங்கள் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றது? நாம முற்பிறவியில் செய்த கர்மங்கள், அதுக்கப்புறம் நாம இறக்கும் பொழுது என்ன ஆசைகள், என்ன உணர்வுல இருந்து இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியே சென்றதோ அதை எல்லாமே வந்து ஸ்டாக் பேலன்ஸா பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உடலை ஏற்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா செல்கிறது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி என்ன கண்டினியூவேஷன் இருந்ததோ அது கண்டினியூவேஷன் இனிஷியல் ஃபேஸ்ல வரும். அதுக்கப்புறம் நாம இப்ப இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நம்மளுடைய மாற்றங்களுக்கு ஏற்றவாறு அந்த நாம செய்யக்கூடிய நற்காரியங்களோ இல்லை தீய காரியங்களோ பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து பாவத்துக்கோ புண்ணியத்துக்கோ நம்மள வந்து நிறைய எலிவேட் பண்ணும். ஸோ அதனால வந்து பிறப்பும் பொழுது நம்மளுடைய சுபாவம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முற்பிறவினுடைய இது பேலன்ஸ் வச்சுதான் அது வந்து அடையப்படுகின்றது. அதுதான் பிறவி குணம் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர் திட்டுவோம் இல்லையா? ஸோ உண்மையிலே அது கரெக்டான ஒண்ணுதான். ஏன்னா முற்பிறவி வரைக்குமே நம்ம என்ன செயல்கள் செய்தோமோ அதனுடைய பந்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த பிறவி வரும்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த உணர்வினுடைய எஃபெக்ட் வந்து நம்மளுடைய குணாதிசயத்தை வந்து நிர்ணயிக்கின்றது. ஸோ 3 விதமான குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ் குணம். இதை இன்னும் டீட்டெயிலா வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். ஹை லெவலா நான் 2 வார்த்தை இப்ப சொல்றேன். சத்வகுணம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நன்மையை அளிக்கக்கூடிய குணம். அவர்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா ஹாப்பினஸ், சந்தோஷம். சோ அதனாலதான் அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிறார்கள். நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஏன்னா இந்த 3 குணங்களோட ஐக்கியம் இருப்பதால் கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆகின்றோம். யார் ஒருவர் இந்த 3 குணங்களை வென்று நிர்குணமாகின்றார்களோ அவர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த பகவானுடைய அந்த நிர்குணவாதியாகிய அந்த பிரம்ம நிலையோ அல்லது சமாதி நிலையை அடையக்கூடிய தன்மைக்கு அவர்கள் செல்கிறார்கள். சோ அப்படி போகணும்னாக்கா நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்திக்கு வரணும். சோ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா இருக்கிறது. சோ ஏன்னா இது எல்லாமே வந்து நம்மளுடைய முற்பிறவினுடைய அவுட்கம்ஸ் தான் நம்ம இப்ப வந்து பார்த்துட்டு இருக்கிறது இல்லையா? சோ யாருமே காரணம் கிடையாது. நாம இன்னைக்கு வந்து நல்ல நிலையில இருக்கோம், இல்லை ரொம்பவுமே சங்கடத்துல இருக்கோம்னாக்கா அதற்கான விளைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த விளைவுகள் எல்லாமே நாம முற்பிறவில செய்த கர்மங்கள் தான். யாரும் நமக்கு வந்து கெடுதல் செய்யணும்ன்றது எதுவுமே கிடையாது. சோ நாம இதை அனுபவிக்கணும்ன்றது ஆல்ரெடி நமக்கு இது கொடுக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா அதெல்லாம் நாம செஞ்சதுதான். யாருடைய பாவ புண்ணியங்களையும் வந்து பகவான் எப்பவுமே ஏற்றுக்கிறதும் கிடையாது. பாவ விமோக்ஷனம் மட்டும்தான் அவர் வந்து கொடுப்பார். சோ அதனால இந்த 2 அதாவது இரு மனம் வந்து எப்ப வரும்னாக்கா நாம இந்த பௌதீக இயற்கையோட நிறைய ஐக்கியமாயிட்டு இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் மேலே நம்மளுடைய லைஃப் அதனுடைய இணைப்பால் நாம வந்து செய்யக்கூடிய கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த இருமனம் என்னும் அந்த நிலையில நம்ம எப்பவுமே இருந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த டியூவாலிட்டிஸ்ல இருந்து நாம என்னைக்குமே வெளியில வரணும் இல்லையா? சோ அதுக்கு என்ன செய்யணும்னாக்கா இந்த பயிற்சிகள். சோ அதாவது பாத்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள். சிதாதிர் முனி அதை பத்தி நம்ம படிக்க போறோம். ஆழ்நிலை அப்படின்னாக்கா டிரான்சிடென்டல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தூய பியோர் டிரான்சிடென்டல் நினைவில் உள்ள நபர். சோ அந்த நிலைக்கு போகணும்னா பக்தியில இருந்தா மட்டும்தான் போக முடியும். சோ ஒருவர் வந்து தியான பயிற்சி செய்யும் பொழுது கூட யார் மேல தியானத்தை செய்வார்கள்? பகவான் மீது தியானத்தை செய்வார்கள். சோ அந்த தூய ஆழ்நிலை நிலைவில் உள்ள நபர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிதாதிர் முனி. சோ அதுக்கான ஸ்லோகங்கள் 2.54 இருந்து 72 வரைக்கும். இருமனத்துக்கான திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே வந்து பகவானுக்கு செய்கின்றோம். அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த கடமையை நாம செய்கின்றோம் நினைச்சுட்டு நாம வந்து செய்யணும். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ட்ரெடிஷன், டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதுக்கான விளக்கம் வந்து 18th இருந்து 26th ஸ்லோகம் வரைக்குமே வருது, கவர் பண்றாங்க. வர்ண சங்கரத்தை தடுக்க நீ ஒரு முன்மாதிரியாக இருப்பாய். சோ இவர்கள் போரில் வெற்றி பெற்றால் தர்மம் என்பது நிலைநிறுத்தப்படும், பெண்களுக்கான பாதுகாப்பும் வழங்கப்படும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குழந்தைகளுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கும் நல்வழியில எடுத்துட்டு போகிறதுக்கு இவங்களால முடியும்.
சோ அதனால வந்து அந்த வர்ண சங்கரத்தையும் உன்னால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்தந்த ஸ்லோகங்கள் மூலியமா வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து வந்து சொல்ற அதாவது 2.6 ஸ்லோகம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இருமனத்தை பற்றியே பேசுவார். ஸோ செகண்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானை எந்த நிலையில் நாம வந்து நிலையில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சக்தி ரூபத்திலயும் இருக்கார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜெட்டிக்காவும் இருக்காரு, எனர்ஜியும் அவர் தான், இன்டர்னல் எனர்ஜியும் நம்மளுடைய, அதாவது பாத்தீங்கன்னா அந்தரங்க சக்தியாக இருக்கக்கூடியவரும் அந்த சொரூபமும் பகவான் தான். அதே மாதிரி ஒரு உருவத்திலையும் நம்ம வந்து அவரை வந்து பார்க்கின்றோம். சோ தோன்றாத அருவம் என்பது நம்ம கண்ணுக்கு முன்னாடி கூட இப்ப பகவான் இருக்கார், ஆனா நமக்கு இந்த கண்களால் பார்க்க முடியவில்லை. சோ எல்லா இடத்திலயும் நீக்கமர நிறைந்திருக்கும் அவர் பாத்தீங்கன்னாக்கா அதுதான் தோன்றாத அருவம் அப்படிங்கிறது. அதாவது எனர்ஜி லெவல்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பர்சனல் ஃபார்ம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உருவத்துல பார்க்கிறது. சோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கும் பொழுது பகவானை வந்து நம்ம வந்து 3 நிலைகளை நம்ம வந்து காண முடியும். அந்த பிரம்மனை வந்து 3 நிலைகளில் வந்து நம்ம பார்க்கின்றோம். ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா பேசிக் லெவல் ஒன்லி சக்தி ரூபத்துல பார்க்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மன் அப்படின்னு சொல்றோம். அது எதோடனாக்கா எப்படி ஒரு சூரிய பிரகாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றதோ அதே மாதிரிதான் வந்து பிரம்மனும் பாத்தீங்கன்னாக்கா நீக்கமர நிறைந்திருக்கின்றார் அந்த ரூபத்துல பகவான் அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது பாகவதத்துல இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அதனுடைய ரெஃபரன்ஸ் தான் நான் சொல்றேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப சூரியனை உத்து பார்த்தோம்னாக்கா சூரியனுடைய வட்டத்தை நம்மளால வந்து காண முடியும். அது வந்து பகவானுடைய நெக்ஸ்ட், அதாவது அட்வான்ஸ்மெண்ட் இந்த ஒருவருடைய அந்த தன்னிலையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த வட்டத்தை எப்படி ஒருவரால் காண முடியுமோ அதே மாதிரி பரமாத்மா நிலையை ஒருவரால் உணர முடியும். பரமாத்மா நிலைகளை பற்றி நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். அதனால அதை பத்தி இப்ப நம்ம டிஸ்கஷன் வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பகவான். ஸோ பகவான் என்பது ஹையஸ்ட் லெவல், அவருடைய பர்சனல் ஃபார்ம். ஸோ அது பாத்தீங்க எப்படின்னாக்கா சூரிய கிரகத்துக்குள்ளே சென்றால் எப்படி அங்க வந்து பகவானை பார்ப்போம் அப்படிங்கிற, அதாவது சூரிய கிரகத்துக்குள்ளே செல்லுதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இருப்பிடத்தை நம்மளால வந்து காண முடியும். அவருடைய பர்சனல் ஃபார்மை ஃபுல்லா பார்க்க முடியும். பரமாத்மா என்பது 4 கைகளுடைய சொரூபம், அவர் நம்ம ஹிருதயத்துல இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் எல்லாமே நம்ம 4th சாப்டர்ல படிப்போம். ஸோ அங்க வந்து துவைத பிலாசபி இதெல்லாமே நம்ம படிப்போம். அப்போ வந்து நான் இன்னும் டீட்டெயிலா சொல்றேன். இன்னைக்கு நம்ம ஆத்மாவும் உடலும் இதை பற்றி நம்ம வந்து பேசிக்கா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆத்மாவுடைய சுபாவங்கள், அதாவது இயல்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆத்மா என்றால் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனுடைய இயல்புகள் என்ன, அதனுடைய சைஸ் என்ன, அது எப்படி இந்த உடல்ல இருக்கு, நாம வந்து இங்க சுவாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த சுவாசம், இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா இந்த சுவாசம் என்ற அந்த இதுல கான்சியஸ்னஸ்ல தான் உணர்வு என்பதுதான் ஆத்மாவுடைய ரெகக்னைசேஷன். எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆத்மா இந்த உடல்ல இருக்குன்னாக்கா நம்ம உயிரோடு இருக்கோம் இல்லையா, சோ அந்த கான்சியஸ்னஸ் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல அந்த கூட்டுல வந்து ஆன்மா இருக்கு அப்படிங்கிறது வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியுது. சோ எங்க இருக்குனாக்கா நம்ம ஹிருதயத்துல இருக்கு. அந்த ஆன்மாவுடைய அளவு என்ன, 10,000ல் 1 பகுதி, அதாவது நம்மளுடைய தலைமுடியினுடைய நுனி பகுதி எடுத்துட்டோம்னாக்கா அதுல 10,000ல் 1 பகுதி தான் வந்து ஆத்மாவுடைய அளவு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்து உபனிஷத்கள்ல இருந்து எடுத்தும் போட்டிருக்காங்க. நாட் ஒன்லி பகவான் வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றது இல்ல, இது அலாங் வித் த கிராஸ் வெரிஃபிகேஷன் நீங்க பண்ணணும்னாக்கா முண்டக உபனிஷத், அதுக்கப்புறம் கதா உபனிஷத், இது எல்லாமே வந்து பிரபுபாதா மொழி உரையில நல்லா கொடுத்திருக்காரு. சோ பகவான் என்றால் என்ன, பேசிக்கலி 6 இயல்புகள், வைபவங்கள், அதாவது மெஜாரிட்டி வைபவங்கள், அனைத்து புகழ், அனைத்து வளம், அதுக்கப்புறம் அனைத்து செல்வம், அனைத்து துறவு, அதுக்கப்புறம் அனைத்து அழகு, அதுக்கப்புறம் வந்து அனைத்து அறிவு, இது எல்லாத்துலயுமே ஹையஸ்ட். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் நல்லா படிப்பாங்க, பெரிய ஸ்காலர் ஆக்சுவலி. சோ அதுல பாத்தீங்கன்னாக்கா டாப் மோஸ்ட் ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்மளால டாப் மோஸ்ட் இருக்க முடியும், ஆனா பகவான் எல்லாத்துலயுமே டாப் மோஸ்ட். சோ அதுதான் வந்து பகவானுடைய டெஃபினிஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பராசர முனி, அதாவது பாத்தீங்கன்னா வேத வியாசருடைய தந்தை பராசர முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்காரு. அதனால பகவானுக்கான விளக்கத்தை வந்து இது 2nd ஸ்லோகத்துல நீங்க படிப்பீங்க. சோ இந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க இருக்கு, ஹிருதயத்துல இருக்கு. இந்த ஆன்மா வந்து 5 விதமான வாயுக்கள்ல வந்து மிதந்துட்டு இருக்கு. அப்பானா, உதானா, வயானா, சமானா, பிராணா. பிராணா என்பது நாம சுவாசிக்கிறோம். இந்த 5 விதமான, நீங்க வந்து
எங்கன்னா யோகம், அதாவது யஜ்ஞங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த சமர்ப்பணம் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த 5 வாயுக்கள் பேரை வந்து கண்டிப்பாக சொல்வார்கள். ஏன்னா ஆத்ம ரூபத்துல நாம் அதை சமர்ப்பிக்கின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ அந்த வாயுக்களை சொல்லிதான் ஒரு பகவானுக்கு நிவேதனம் படைக்கிறதுனா கூட பாத்தீங்கன்னாக்கா அப்பானா வயானா இது சொல்லுவாங்க. சோ அப்படின்னாக்கா நாட் பை த பிசிக்கலி வி ஆர் கிவிங் த, அதாவது we are providing the பிரசாதம் டு பகவானுக்கு நிவேதனம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நாட் பை த பிசிக்கல், ஃப்ரம் த ஆத்மா பூர்வமாக நம்ம வந்து சமர்ப்பணம் செய்கின்றோம் அந்த நிவேதனத்தை. சோ இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ் மாதாஜி வாசிங்க. அத திவ்யோத்தாயக சாங்கிய யோகக கார்பண்ய தோஷோ பகதஸ்வபாவகா வ்ருச்வாமி த்வாம் தர்ம சம்மூட சேதகா யச்ரேயஸ்யன் நிஸ்சிதம் ப்ருஹுதன்மே சிஷ்யதேஹம் சாதிமாம் த்வாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா. சோ 7வது ஸ்லோகம்லதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் ஆகின்றார். அதாவது அவரை சரணடைகின்றார். கார்பண்ய தோஷம், அதாவது தோஷம் என்றால் நமக்கு வந்து அட் இஸ் எ பிளாக்கேஜ் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா குழப்பம் அடைந்து பலவீனம். தோஷம் என்பது ஒருத்தருடைய பலவீனத்தை குறிக்கின்றது, அதாவது குறையை குறிக்கின்றது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறை, அதுதான் தோஷம். கார்பண்ய தோஷம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவந்தோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் உடையவன், ஆனா ஞானம் இருந்தும் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையினுடைய சம்பந்தத்தால பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்த பௌதிக இதுலதான் வந்து ஐடென்டிபிகேஷன் பண்ணிட்டு இருக்கான் அவன் வந்து. ஒரு செகண்ட், 1 செகண்ட். சாரி. சோ கார்பண்ய தோஷ பகத் ஸ்வபாவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இயல்பு. ரிச்சாமித்வம் தர்ம சம்மூட சேத்தக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மம் எனது கடமை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மதம் என்றால் என்ன? ரிலீஜன். ரிலீஜன் என்னாக்கா நம்ம வந்து கிறிஸ்டியன், முஸ்லிம், இந்து அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ரிலீஜன் என்றால் மதம் என்றால் தர்மம் என்று பொருள். தர்மம் என்றால் என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். சோ வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் உண்டு. அதை நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் நானு. சோ என்ன, நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து, இப்ப வந்து அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கார். ஃபர்ஸ்ட் சாப்டர் முழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய குழப்பங்கள் எல்லாத்தையுமே பொறுமையா கேட்டுட்டு இருக்கார். நாம கூட வந்து பர்ஃபெக்ட் லிசனரா இருக்கணும். எப்பவுமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யாராவது ஏதாவது சொல்ல வராங்கனாக்கா வி ஷுட் அலோவ் தெம் டு ஸ்பீக். நாம அதை போய் தடுத்து நம்மளுடைய வியூஸை சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்ல வராங்கன்றத வந்து நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க எதுவும் சொல்லாம கூட கம்முன்னு சைலண்டா போயிடுவாங்க. அதனால அடுத்தவர்களை பேசுவதற்கு நாம கண்டிப்பாக அனுமதிக்க வேண்டும். ஸோ நான் என் கடமை, அது எப்படி பகவான் எவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னாக்கா லாஸ்ட் சாப்டர் முழுவதுமே அவர் எதுவுமே சொல்லல. இப்போ பேசுவார் இனிமே அவர் வந்து என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர். சோ ஏன்னா அவருக்கு எல்லாமே வந்து மெட்டீரியலிஸ்டிக், இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான், அந்த வியூல தான் வந்து பார்த்துட்டு இருக்கார். ஆன்ம ரீதியா அவர் வந்து எதையுமே பார்க்கல. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க எனக்கு நிச்சிதம் புருகி தன்மே, அதாவது புருகி என்றால் சொல்லணும்னு கேட்கிறார். நிச்சிதம் நிச்சயமாக நீங்க எனக்கு சொல்லணும். சிஷ்யன் ஆகிவிட்டேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்மே சிஷ்யதே, அதாவது பாத்தீங்கன்னா தன்னிடம் புகழ் அடைந்த, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே போய் அடைக்கலம்
அடைய வேண்டியவர் யாருன்னாக்கா பகவான் கிட்ட தான் நம்ம போகணும் இல்லையா? உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சிஷ்யனாக வந்து பகவான் கிட்ட போயிட்டு சரணடைகின்றார். பகவான் இந்த ஜகத்துக்கே வந்து குரு. சோ அதாவது பாத்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவர் பாதங்கள்ல இவர் வந்து சரணாகதி அடைந்தாச்சு. எனக்கு எது நன்மை அப்படிங்கறத வந்து நீங்க தயவு செஞ்சு விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைகிறார். சோ இப்பதான் நான் இந்த அனாலஜி பத்தி சொன்னேன். சோ நம்ம வந்து பூரணம் அப்படிங்கிறது, பூரண உண்மை என்பது பகவானை குறிக்கின்றது. இந்த பூரண உண்மை நிலை பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகள். எவ்வாறு சூரிய ஒளி, சூரிய வட்டம், அதுக்கப்புறம் சூரியன் கிரகத்துக்குள்ளே ஒருவர் வந்து செல்லக்கூடிய அந்த நிலையில, பிரம்ம நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலைகளை அவர்களால் பகவானுடைய டிஃபரெண்ட் சொரூபங்களை காணலாம். தோன்றாத அருவமாக காணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா சொரூபம் 4 கைகளுடைய சொரூபத்தையும் காணலாம். அதுக்கப்புறம் 2 கைகளுடைய பகவானுடைய சொரூபத்தையும் அவர்களால் பார்க்க முடியும். இது எப்படின்னாக்கா நம்மளுடைய இந்த விஷன், அதாவது பாத்தீங்கன்னா பார்வை, இந்த பார்வை எப்படின்னாக்கா ஞானத்தின் மீது படியும் பொழுது அந்த பூரணத்தினுடைய உண்மையினுடைய சொரூபத்தை நாம காண்கின்றோம். இப்போ வந்து இந்த ஆகாயமே இருக்கின்றது என்றால், கடல் கிட்ட போனீங்கன்னாக்கா ஆகாயமும் அந்த கடலும் வந்து மர்ஜான மாதிரிதான் நம்ம நினைப்போம். ஆனா அக்கறை அந்த பக்கம் போய் பார்த்தோம்னாக்கா ஆகாயம் என்றைக்குமே வந்து இந்த கடலோட மெர்ஜ் ஆவது கிடையாது, ஒன்று இணைவது கிடையாது இல்லையா? சோ நம்ம இங்கிருந்து பார்க்கும்பொழுது எல்லா இடங்களையுமே ஒன்றாக இருப்பதாக காண்கின்றோம். அதே மாதிரிதான் பகவான் எல்லா இடத்திலுமே நீக்கமர நிறைந்திருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து பூர்ணமாக இருக்கின்றார் என்று நாம, தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன். 2வது, அந்த பக்கம் போய் பார்க்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம், அதாவது இந்த ஞானத்துல நம்ம வந்து விருதி செஞ்சுட்டு போகும் பொழுது, இந்த தியானத்திலையும் யோக நிலை யோக பயிற்சியில நம்ம போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பரமாத்மா ஸ்வரூபை காணதை வந்து ஒரு மரத்தை நம்ம வந்து தொலை தூரத்துல இருந்து எப்படி பார்க்க முடியுமோ அதே அந்த அந்த ரூபத்தை நாம காண்கின்றோம். அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையில நம்ம ஹையஸ்டா போகும்பொழுது பகவானுடைய அந்த ஸ்வரூபத்தை காண முடியும். அது எப்படின்னாக்கா இந்த தூரத்துல இருந்தே நம்மளால வந்து அந்த மரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பறவையை காணக்கூடிய அந்த விஷன். ஆக்சுவலி இது ஒரு ஓமை எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரிதான் விஷன் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நிலையை நாம வந்து இந்த யோக பயிற்சியில போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், சோ இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பயிற்சி செய்யும் பொழுது இந்த மாதிரியான நிலைகளை வந்து நாம வந்து காண்கின்றோம். ஆனா அனைத்துமே வந்து பக்தியில தான் வந்து முடியணும். நீங்க எந்த யோகத்துல நீங்க போனாலுமே இறுதியில பக்தியில தான் நம்ம வந்து முடிஞ்சாதான் பகவானை நம்மளால வந்து காண முடியும். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அந்த இது. எஸ், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இரக்கத்துக்கு, இந்த அதாவது பௌதீக இரக்கம், அதுக்கான பதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மேல வந்து 2.11 இருந்து 2.30 ஸ்லோகம் வரைக்குமே கவர் பண்றாரு. எஸ் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேஹாந்த்ர பிராப்திர் திரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. திரஸ்தத்ர முஹ்யதி. எஸ், தேகத்தை உடையவனின் உடல், அதாவது இந்த தேகத்தின் உடையவன் இது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவும் மரணத்தின் போது வேறு ஒரு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. சோ நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ரொம்ப அற்புதமான வார்த்தை இது. சோ எப்படின்னாக்கா நாம நிதான புத்தி, அதாவது சோபர் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. நிதான புத்தினாக்க ஸ்திரமான புத்தி உடையவர்கள், அதாவது வைஸ்லி பீப்புள், ஞானம் உடையவர்கள், அவர்கள் வந்து இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது கிடையாது. இது இயற்கையிலே நடக்கக்கூடிய மாற்றங்கள் இல்லையா? நாம் இந்த உலகத்துல வந்து பிறந்தோம், வளர்கின்றோம், அதுக்கப்புறம் இளமை, அதாவது யவ்வனத்தை அடைகின்றோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா முதுமை, அதுக்கப்புறம் வியாதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிறப்பு இறப்பு வந்து காமன். சோ இந்த 6 நிலைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கடந்து செல்கின்றோம் ஒரு வாழ்க்கையில. சோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மாவும் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது என்னென்ன போகிறதுனாக்கா இந்த ஸ்தூல உடல் மட்டுமே. இது இன்னும் 13வது சாப்டர்ல நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். இது 24 பண்புகள், என்னென்ன பண்புகள், இது எல்லாத்தையுமே நம்ம நன்னா படிப்போம். சோ அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையா இருக்கணும். சோ இந்த ஸ்தூல உடல்
அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராஸ் பாடின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த ஸ்தூல உடல் வந்து இந்த பௌதீக இயற்கையால் ஆனது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீக உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா வந்து அதோட வந்து சூக்ஷ்ம உடல் வந்து கலந்திருக்கின்றது. அந்த சூக்ஷ்ம உடல் எதனால் ஆனதுன்னாக்கா இந்த உயிர்வாழியினுடைய மனது, இந்த உயிர்வாழியுடைய புலன்கள், அந்த அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்டெலிஜென்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா அறிவு. சோ இந்த மூன்றுமே கலந்துதான் வந்து சூக்ஷ்மமாக ஆகின்றது. அதோட சேர்ந்து அந்த ஆன்மாவும் இருப்பது. சோ இந்த உடலை விட்டு பாத்தீங்கன்னாக்கா செல்லும் பொழுது, ஆன்மா செல்லும் பொழுது இந்த சூக்ஷ்ம உடலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதோட தான் செல்லும். சோ அப்படி இருக்கும் பொழுது நாம என்னென்ன ஆசைகள், என்ன உணர்வுகள் எல்லாம் நம்ம பெண்டிங் வச்சிருந்தோமோ அதே தான் வந்து அடுத்த பிறவிக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் கர்மங்கள், நாம செய்த கர்மங்களுடைய விளைவுகள். சோ ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலியில வந்து நாம பிறக்கின்றோம் அப்படின்னாக்கா அது எதனால் நிர்ணயிக்கப்படுகிறது என்றால் சிமிலர் கர்மங்களுடைய குடும்பத்துல தான் நாம வந்து பிறக்கின்றோம். இது நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா, சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த சேம் ஜீன்ஸ் மேக்கப் பாத்தீங்கன்னாக்கா எப்படின்னாக்கா அந்த இயல்புகள் எல்லாமே சுபாவங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிமிலராகவே இருக்கும். அது எப்படின்னாக்கா இவர்களுடைய கர்மங்களும் அவர்களை இப்ப நாம பிறந்திருக்கோம், என்னுடைய தந்தையினுடைய கர்மமும் என்னுடைய கர்மம் பாத்தீங்கன்னாக்கா ரிலேட்டடா இருக்கும். சிமிலர் டைப் ஆஃப் கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேப் பண்ணி அதுக்கான ஒரு குடும்பத்துல தான் நாம வந்து பிறவி எடுக்கின்றோம். சோ நம்மளுடைய பிறவி எங்கே என்பது கண்டிப்பாக இது பேஸ்டு தான் வருது. எப்பொழுது என்பது கர்மங்களுடைய குவாலிட்டி பொறுத்து. நல்ல கர்மங்கள் செய்திருந்தால் பாத்தீங்கன்னாக்கா நம்ம உன்னதமான கர்மங்கள் செய்திருந்தால் சொர்க்கத்துல போய் இருக்கலாம். இல்லை தீய கர்மங்கள் செய்திருந்தால் நரகத்துல உழல்வோம். இல்ல கர்மங்கள் வந்து அனைத்தையுமே, அதாவது பாவ செயல்கள் செய்யாம நற்கர்மங்கள் அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணித்திருந்தால் மோட்சகதி அடைந்து வைகுண்டத்திற்கும் செல்ல முடியும். சோ இந்த மாதிரி நம்ம செய்திருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து நமக்கு அடுத்த பிறவி எது அப்படிங்கிறது வந்து நம்ம நிர்ணயிச்சுக்கிறோம். சோ அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் மரணத்தின் போது, மரணம் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அது என்ன ஆகும்னாக்கா எங்க செல்லணும், அதனுடைய அதாவது கர்மங்களுக்கு ஏற்றவாறு நரகத்திற்கா, சொர்க்கத்திற்கா, மோட்சத்துக்கா, இது எல்லாமே நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ அவ்வாறு இருக்கும் பொழுது வேறு ஒரு உடலுக்கு வந்து செல்லணும்னா கூட எப்பொழுது செல்லணும் அப்படிங்கறது வந்து பகவான் வந்து நிர்ணயிப்பார். அது வந்து அந்த பர்டிகுலர் ஃபேமிலியில வந்து சோ நீங்க எவ்வளவு அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த உடலுக்கு நம்ம செல்ல முடியும். சோ இதுதான் வந்து இந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து சாங்கிய யோகம், த டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல்னு சொல்லுவாங்க. இந்த சாங்கிய யோகத்தை வந்து யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ இது போன்ற மாற்றங்களுக்கு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஆச்சரியமாக அவங்களுக்கு தெரியாது. இது வந்து நடந்துட்டே இருக்கக்கூடியதுதான். இந்த பிறப்பு இறப்பு என்பது பாத்தீங்கன்னாக்கா சக்கரம் நடந்துட்டே தான் இருக்கும் நமக்கு. நாம கூட இப்ப எத்தனையாவது பிறவியில இருக்கோன்றது நமக்கே தெரியாது. ஆனா பற்பல பிறவிகளை கடந்துதான் நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம். இப்ப நீங்க எல்லாம் கூட இந்த பகவத்கீதை கேட்டுன்னு இருக்கீங்கன்னாக்கா எந்த ஜென்மத்துல வந்து நீங்க பண்ண அந்த நற்கர்மங்கள் இருக்கோ அதனுடைய விளைவுகளால் தான் நீங்க வந்து இங்க உட்கார்ந்து கேட்கணும்ன்ற அந்த ஆப்ஷன் கூட பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. எஸ் 23 வாசிங்க மாதாஜி. நைனம் சித்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா நைச்சைனம் க்லேதயந்தயாபோ நச்சோ சயதி மாருதகா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஆத்மாவுடைய அளவு என்னன்னு பார்த்துட்டோம். சோ இந்த உடல்ல ஹிருதயத்துல இந்த 5 வாயுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ பிராணவாயு வந்து நம்ம இந்த இதுல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சமான வாயு ஒரு பாகத்துல இருக்கு. மேல் பாகத்துல சில வாயு, அதாவது கீழ் பாகத்துல சில வாயுகள், அந்த மாதிரின்ட்டு இந்த 5 விதமான வாயுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் வாயு இருக்கு. சோ இந்த ஆன்மா வந்து இந்த 5 வாயுக்களை தான் மிதந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து நம்ம படிக்கின்றோம். இந்த ஜீவாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா உள்ள பரமாத்மாவும் உட்கார்ந்து இருக்கார். சோ அது எவ்வாறுனாக்கா இந்த உடல் என்னும் இந்த ஒரு மரத்தை வந்து உடலுக்கு நாம வந்து ஒப்பிடும் பொழுது அந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கனிகள் இருக்கு. அந்த கனிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய கர்மங்களுக்கு வந்து ஒப்பிடுகின்றோம். சோ அதுல பாத்தீங்கன்னாக்கா 2 பறவை இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு பறவை வந்து பார்த்துட்டு இருக்கு, ஒரு பறவை வந்து சாப்பிட்டு இருக்கு. சோ வாழ்க்கையில வந்து இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா வந்து இந்த உடல்ல இருக்கும் பொழுது நல்ல சூழ்நிலைகளையுமே எதிர்கொள்கின்றது, கெட்ட சூழ்நிலைகளும் எதிர்கொள்கின்றது. சோ நாம சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மரத்துல இருந்தாலுமே சில கனி வந்து
புளிக்கும், சில கனி வந்து கசக்கும், சில கனி வந்து இனிக்கும். ஸோ அதாவது த குவாலிட்டி ஆஃப் த டேஸ்ட் ஆஃப் த ஃப்ரூட் பார்த்தீங்கன்னாக்கா பழம் வந்து மாறிண்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து வர்றது தான். ஸோ இதனுடைய பலன்கள் நம்மளோட அதுக்கேற்ற மாதிரி நம்ம கர்மத்தினுடைய பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். ஆனா இங்க நம்ம பக்கத்திலேயே உட்காந்து பார்த்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபமா, அதாவது ஷிரோதாட்சி விஷ்ணுன்னு சொல்லுவோம். 3 புருஷாவதாரங்கள் அதை பத்தி 8வது சாப்டர்ல படிப்போம். ஷிரோதாட்சி விஷ்ணு அல்லது யக்னேஸ்வரர், சதா பரமாத்மா நிலையில இருக்கக்கூடியவர் வந்து உள்ளுக்குள்ள உட்காந்து எப்படி யம தர்மராஜாக்கு சித்திரகுப்தன் வந்து கணக்கு எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ நமக்கு தெரிஞ்சதே நம்ம வைகுண்டத்துக்கு எப்படி போகணும், வைகுண்டம் எங்க இருக்குன்றது நமக்கு தெரியாது. இது சொர்க்கத்து நரகமும் சொர்க்கம் தான் வைகுண்டம்னு கூட நம்ம நிறைய அதான் இது நமக்கு கன்செப்ஷன் ஆக்சுவலி. ஆனா உண்மையிலே வந்து வைகுண்டத்துக்கு இந்த சொர்க்கத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தமே கிடையாது. சொர்க்கம் எல்லாமே நம்ம திரும்பி இங்க வருவோம். நம்ம எந்த லோகத்துக்கு போனாலும் திரும்பி இங்க வந்துன்னு தான் இருப்போம். எக்ஸப்ட் வைகுண்டம் போனா மட்டும்தான் நம்ம திரும்பி வரமாட்டோம். அந்த ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பகவான் வந்து சாட்சியா உட்கார்ந்து இருக்கார். உள்ள உட்காந்துட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மங்கள் என்ன, நல்ல கர்மமா ஓகே எழுது, அதுக்கப்புறம் நாம என்ன துர்க்கர்மம் செஞ்சோமா அது என்ன, அதனுடைய விளைவுகள் எல்லாமே அக்கௌண்ட் பேலன்ஸ் தான். இப்போ பேங்க் அக்கௌண்ட் நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா 2 அக்கௌண்ட் இருக்கும். நம்ம வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இந்த அக்கௌண்ட்ல இருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாக்கா இந்த அக்கௌண்ட்ல குறைஞ்சிரும், அந்த அக்கௌண்ட்ல ஏறிடும். ஆனா இந்த பாவ புண்ணிய அக்கௌண்ட் வந்து அப்படி கிடையாது. 2 பாவம் செஞ்சா 2 பாவம் அக்கௌண்ட்டுக்கு போகும், 10 புண்ணியம் செஞ்சா 10 அக்கௌண்ட்டுக்கு போகும், 10மே புண்ணியம் அக்கௌண்ட்டுக்கு போகும். அந்த 2 பாவத்துக்கும் நம்ம அனுபவிக்கணும், 2 புண்ணியத்துக்கும் நம்ம வந்து நல்ல இது வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரிதான் இதுல வந்து மைனஸ் பிளஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அக்கௌண்டபிலிட்டி போயினே தான் இருக்கும். இந்த அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் ஹிருதயத்துல உட்கார்ந்துட்டு எழுதிட்டு இருக்கார். ஸோ இந்த ஜீவாத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் வந்து அந்த ரூபத்துல தான் வந்து பகவான் உட்கார்ந்து இருக்கார் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனாதி ஆனவன் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பிரம்ம சமீதால பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் எழுதியிருக்காரு, ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அனாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அனாதியானவன், ஆதி காலத்திலிருந்து இருப்பவன், அதாவது அவரை யாரும் படைக்கவில்லை, அனைத்தையும் அவர்தான் படைத்தார் அப்படிங்கிறது வந்து பிரம்ம சமீதா வந்து படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா புரியும். அந்த ஸ்லோகங்கள் வேதாபேஸ்ல இருக்கு. ஸோ நீங்க படிக்கலாம். இந்த ஆத்மாவோட இயல்புகளை வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ பகவான் இஸ் ஆல்சோ அன்பான், அவரே பிறப்பற்றவர். அவர்கிட்ட இருந்து வந்த நாம இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா we are all part and parcel of him அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். அவரிடத்துல இருந்து வந்த அங்கங்கள் தான் நாமளும் அந்த ஆத்ம ரூபத்துல எப்பொழுதுமே நித்தியமானவர்கள், அன்பான், நாமளும் வந்து பிறப்பற்றவர்கள் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது, நெருப்பாலையும் நம்மளால எரிக்க முடியாது, நீராலும் நனைக்க முடியாது, வீசும் காற்றாலும் அது உலர்த்தப்பட முடியாது. ஸோ அந்த ஆன்மாவில பாத்தீங்கன்னாக்கா தெர் இஸ் நோ ஜெண்டர் வேரியேஷன் கூட கிடையாது. நாம வந்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இங்க இருக்க அந்த பண்புகளால் உண்டானதுதான் இந்த ஜெண்டர் எல்லாமே. ஆனா வந்து ஆன்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா தெர் இஸ் நோ டிஃபரன்சியேஷன் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் செகண்ட் இது வந்து இன்பமின்மை, அதுக்கான பதில் வந்து இப்ப சொல்ல போறார். எஸ் மாதாஜி, வாசிங்க. மாதாஜி ஐ திங்க் மாதாஜி 28ங்களா? 36 நினைக்கிறேன் மாதாஜி. 36 நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவ்யாச்சவாதாம் சபபாஹும் வதிஷ்யந்தி தவாஹிதஹ நித்தந்தஸ்தவ சமாராத்யம் சதோ துக்கதர்ம துக்கதரம் நுகிம். எஸ், ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து 2வது இது கொஸ்டினுக்கு வந்து விளக்கம் கொடுக்கின்றார் பகவான். சோ என்ன சொல்றார், நீ வந்து இன்பம் இல்லை அப்படின்னு சொல்ற. போரினுடைய விளைவுகள் சில காலம் இன்பம் இல்லாமல் தான் இருக்கும். ஆனா நல்லவர்கள் வந்து ஆட்சி புரிந்தால் அதுல இருந்து அவர்கள் செழுமையான அந்த செழிப்பான அந்த இதுக்கு வந்து கண்டிப்பாக செல்கிறார்கள். ஸோ அன்பில்லா நீ வந்து இப்போ வந்து
ஆயுதமின்றியும் போர் புரியாமல் மறுப்பு காட்டாமலும் அவர்களால் கொல்லப்படுவதே சால சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவர்களை வந்து போர்ல கொல்ல மாட்டேன்னுட்டு. ஆனா நீ போய் அவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சேன்னு வச்சுக்கோயேன், அவர்கள் வந்து இவன் அன்பினாலதான் வந்து விட்டு கொடுத்தான்ட்டு அவங்க நினைக்க மாட்டாங்க. போர் புரியத்திற்கு பயந்துட்டு தான் விட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் இரக்கமற்ற வார்த்தைகளால் உன்னை வந்து கண்டிப்பாக பேசுவார்கள். சோ அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உன் திறனை நிந்திப்பர். சோ நீ விட்டு கொடுத்தா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சந்தர்ப்பத்துல வந்து யூ ஆர் இன்கேபபிள், உன்னால வந்து போரை எதிர்கொள்ளக்கூடிய தகுதி இல்லை அப்படின்றத வந்து மிக மோசமான வார்த்தைகளால திட்டி உனக்கு அது வந்து அவருக்கு மன வருத்தத்தை கொடுக்கும் என்றதை வந்து பகவான் இங்க சுட்டி காட்டுகின்றார். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும் இல்லையா? நல்லா வாழ்ந்த ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து கேவல அவமானப்படுத்துவதே பாத்தீங்கன்னாக்கா மரணத்திற்கு சமமாக கருதப்படும் இல்லையா? சோ அதுக்கு மேல வந்து உனக்கு என்ன இருக்கு துன்பம் தரக்கூடியது இங்க அப்படிங்கறது வந்து ஒரு கொஷினா வந்து வைக்கிறார். யாரு? நம்ம பகவான் வந்து. எஸ் 37 வாசிங் மாதாஜி. हतो वा प्राप्य शिव स्वर्गं जित्वा पोक्ष्यसे महीं. हरे कृष्णा. तस्मात् हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीं. तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृत निश्चयः. हरे कृष्णा. எஸ் இப்ப வந்து நீ போர்ல அதாவது குருஷேத்திர போர்ல யார் இறந்தாலும் சொர்க்கத்திற்கு, ஏன்னா அது வந்து தர்மமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல யாராவது வீர மரணம் எய்தால் அவர்கள் சொர்க்க பிராப்தி உண்டுன்ட்டு பகவான் முதல்ல போருக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அதனால போர்க்களத்துல நீ வந்து இறந்து விட்டால் சொர்க்கத்தை அடையலாம். ஏன்னா ஆல்ரெடி நல்ல கர்மங்கள் எல்லாம் செய்திருக்க, அதனால நற்கர்மங்கள் நிறைய செய்ததுனால சொர்க்கத்திற்கு சென்று அங்கே சுகப்படுவாய். வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பம் தான் உனக்கு இதுல. அதனால எழுந்து உறுதியுடன் போர் புரிவாயாக. சோ பகவான் எல்லா சாப்டர்லயுமே சொல்றது என்னன்னாக்கா அர்ஜுனருக்கு நீ எழுந்து போரிடணும் தான் சொல்வார். ஐடியலா இருக்கணும். துறவரத்தை அவர் என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணல. சோ ஒவ்வொருத்தருமே தன்னுடைய கடமையை செய்யணும், அதுதான் வந்து நன்மையான செயல். தன் கடமைகளை வந்து புறக்கணித்து விட்டு நம்ம வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கிறது வந்து யாராலுமே முடியாதுங்கிறது வந்து கிளியரா பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல வந்து அழகா சொல்லுவார் ஸ்லோகங்கள் எல்லாமே. சோ உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ ஒண்ணு சொர்க்கம் இல்லைனாக்கா ராஜாங்கம், இதுல உனக்கு என்ன இன்பம் இல்லை, சோ எது கிடைச்சாலும் உனக்கு இன்பம் தான் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு ஆக்சுவலி. எஸ் நெக்ஸ்ட் 40th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा. नेहाभिक्रमनाशोऽस्ति प्रत्यावायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य तरयते महतो भयात्. हरे कृष्णा. நேஹாபிக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய கடமை, அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை தர்மமான செயல் வந்து நாம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய பெரிய அதாவது பாத்தீங்கன்னா அழிவுல இருந்து நம்மளை என்னைக்குமே ரட்சிக்கும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா லங்கையை எரித்தார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஆனால் அவர் அதுல வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றிதான் அந்த செயலை செய்தார். பகவான் ராமருக்காக அவர் செய்த செயல் இது ஆக்சுவலி. சோ அதனால வந்து எதையுமே நம்ம வந்து கடமை நமக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு கடமையாக ஏற்று பக்தியோடு செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் வந்து வரக்கூடிய பாவங்கள் வந்து நம்மளை என்னைக்குமே வந்து சேரவே சேராது. இங்க வந்து கடவுளுடைய கைங்கரியத்துலதான் வந்து ஹனுமன் ஈடுபட்டிருக்கார். சோ அதனால அவருடைய வாளுக்கு தீ வச்சதுனால அவர் லங்கையே அவர் வந்து எரிச்சார் அவர் வந்து. சோ இந்த முயற்சியில் பாத்தீங்கன்னாக்கா குறைவோ இழப்போ இல்லை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய இந்த பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பகவானுடைய சேவையில வந்து நமக்கு எந்தவித குறையோ இழப்புமே கிடையாது. இந்த வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்தும் ஒருவனை காக்கும். பிற்காலத்துல நமக்கு வரக்கூடிய ஒரு பேர் ஆபத்திலிருந்து நம்மள நாம ரட்சித்து கொள்கின்றோம். அதனால வந்து உன்னுடைய கடமையான போர் புரியதல் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு எலி, அதுக்கப்புறம் ஒரு விளக்கு. ஐ திங்க் இது
ஒரு மாதாஜி ஒரு நல்ல அழகா விளக்கம் வேதாரண்யம்னு சொன்னாங்க. அங்க வந்து பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த எலி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தீபத்துல இருக்கக்கூடிய நெய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து சாப்பிடுறதுக்காக தான் போகுது ஆக்சுவலி. ஆனா அந்த அந்த விளக்கு அணைந்து விடுகின்றதே என்றதுக்காக வந்து அந்த எலி வந்து ட்ரை பண்ணதுனால சோ அந்த அந்த விளக்கினுடைய அக்னியில வந்து பட்டு இந்த எலி வந்து இறந்து விடுகின்றது. பகவான் வந்து ரட்சித்திருக்கின்றார். அந்த எலிக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷம், அதாவது மோட்சத்தை கொடுத்தார் என்ற அந்த இது வேதாரண்யம் இதுல இருக்குன்றதா சொல்றாங்க. தட் இஸ் அதனால்தான் இந்த இது சிம்பல் ஆக்சுவலி. இது வந்து நம்ம ஹனுமன் வந்து லங்கையை எரித்தது பகவானுடைய கைங்கரியத்துக்காக. எப்பொழுதுமே நம்ம செய்யக்கூடிய பக்தி செயல் வந்து நாம எங்க விட்டாலுமே அடுத்த பிறவி என்றிருந்தால் எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடங்குவோம். ஆனா இந்த பௌதிக இயற்கையில நாம செய்யக்கூடிய செயல்கள் நம்ம இந்த உடலை விட்டு சென்ற பிறகு நாம செஞ்சிட்டு இருந்த எந்த ஒரு செயலுமே நமக்கு சம்பந்தப்படுவதே இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு 10 கோடி பிசினஸ்க்கு வந்து டீல் பண்ணி பேசிட்டு நைட்டு நம்ம உயிரை விட்டுட்டாக்கா அந்த 10 கோடி பிசினஸ் நாளைக்கு எப்படி நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது. அதுதான் வந்து பிக்கஸ்ட் கொஸ்டின் மார்க். அது வந்து இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல் இருந்தாலும் வந்து நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்காக அந்த செயல்கள் நாம செய்ய வேண்டியதுதான். ஆனா அதே வந்து ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர் வந்து ஒரு பக்தராகி வந்து செஞ்சிருந்த கைங்கரியம் ஏதாவது இருந்தாக்கா அவர் எங்க விட்டுட்டு போனாரோ அடுத்த ஜென்மம் இருந்தாக்கா அங்கிருந்தே தொடருவார். ஸோ அந்த புண்ணியங்கள் எல்லாமே அது கண்டிப்பாக கண்டினியூவேஷன் இருக்கும். ஸோ ஆன்மீக செயலுக்கும் பௌதிக செயலுக்கும் இதுதான் வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து பதில் 3. இது வந்து என்ன பாவம். ஸோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யும் பொழுது நமக்கு பாவ விலைகள் வர்றதே கிடையாது. அனைத்தையுமே பலன்களை எனக்கும் அர்ப்பணிச்சிடணும். பகவானுக்கு நம்ம பலன்களை அர்ப்பணித்து விட்டால் நம்ம பாவ விலைகளுக்கு பந்தப்படுவது கிடையாது. அதுதான் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் பாரம்பரியம். எஸ், குடும்ப பாரம்பரியத்தை பற்றி பேசுதல். எஸ் வாசிக்கிட்டீங்களா மாதாஜி? எஸ், கர்மண்ய மாதாஜி 47 கர்மண்யே ஏவாதி கராஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலே ஏதுர் பூர்மாதே சங்கோ சத்வ கர்மணி. எஸ், கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசனா மா கர்ம பல ஹேதுர்பூர்மதே சங்கோஸ்வத் கர்மணி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. நம்ம வந்து நீங்க எல்லாம் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஸ்லோகத்தை. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. அதனுடைய பலன்களை வந்து எதிர்பார்ப்பதற்கு நமக்கு எந்தவித அதிகாரமுமே கிடையாது அப்படின்றது வந்து கிளியரா வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஸோ அதனால வந்து குடும்ப பாரம்பரியம் போயிடுத்து, இது போயிடுத்து, வர்ணசங்கரா வர்றது, இது எல்லாமே வந்து எதிர்பார்க்காத. இப்படி இந்த விளைவுகள் வரும் அந்த விளைவுகள் வரும்ன்றதெல்லாம் அதை பத்தி நீ யோசிக்க வேண்டிய தேவையே கிடையாது. பக்தியோட எழுந்து உன்னுடைய உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய், பலன்களை என் பாதங்களில் சமர்ப்பணம் செய் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ அதற்கான பாவங்கள் எதுவா இருந்தாலும் உன்னை நான் விடுவிக்கின்றேன். ஏன்னா கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதிலிருந்து நம்ம விலகினால் அந்த கர்மங்கள்னால் வரக்கூடிய பாவங்கள், செய்யாமல் போனால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாமே நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அதனால வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம என்னைக்குமே புறக்கணிக்க கூடாது. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இப்ப நமக்கெல்லாம் அப்படிதான். ஸோ நாமளும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம தந்தை, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு செய்யக்கூடியது என்ன, நம்மளுடைய கடமை. ஆனா அவர்களிடத்திலிருந்து நாம எதிர்பார்க்கறது வந்து அது தவறு. ஸோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். பலன்களை என்னைக்குமே நான் இன்னைக்கு இவனுக்கு இது செஞ்சேன், நாளைக்கு அவன் எனக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுலையுமே வச்சுக்க கூடாது. நான் இவ்வளவு செஞ்சேன், பகவான் எனக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிசினஸ் டீலிங்ஸ். இப்ப நம்ம எல்லாமே பண்றது அதுதான் இல்லையா? ஸோ எந்த கடவுளை வணங்கினாலுமே வந்து பிள்ளையாருக்கு போய் ஒரு 108 தேங்காய் அடிச்சிடலாம், பிள்ளையாரே எனக்கு இது வந்து கிளியர் பண்ணி கொடு. ஸோ அங்கேயும் வந்து பிசினஸ் தான். ஸோ பக்தி இருக்கிறது இல்லை, அங்க ஒன்லி பிசினஸ் தான் இருக்கிறது ஆக்சுவலி. ஸோ அதுக்கு பேரு பக்தி கிடையவே கிடையாது. அது வந்து நாம இந்த பௌதிக உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே. ஸோ எதுவுமே வந்து பரோபகாரத்துக்காக செய்யணும், லோக கல்யாணத்துக்காக செய்யணும், அந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே.
சோ நமக்கு வந்து என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது செஞ்சுக்கணும். இப்ப நான் ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயாக இருந்து என் பிள்ளைகளை நான் வந்து எந்த அளவுக்கு நன்மையான இதுல எடுத்துட்டு போறது என்னுடைய கடமை. நல்ல வழியில எடுத்துட்டு போறது, அவங்களுக்கு போஷிக்கிறது, அவங்களுக்கு நான் படிப்பு இது பண்றது, இதெல்லாமே என்னுடைய கடமை. சோ என் கடமையை நான் அதுல இருந்து நான் டிவியேட் ஆகக்கூடாது. சோ ஒரு தந்தையும் அதே மாதிரிதான். பிள்ளைகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஆல்சோ ஹாவ் டு, நம்ம படிக்கிற வயசுல கண்டிப்பாக படிக்கணும். சோ அந்த அவங்களுக்கு என்ன கடமை, சோ ஒரு ஆபீஸ்ல போனா நம்ம அங்க என்ன கடமை, சோ ஒரு இடத்துலயுமே வந்து நம்மளுடைய கடமைகள் என்ன, அதை வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்து செய்யணும். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து கடமை செய்ய மட்டும்தான் நமக்கு அதிகாரம். பலன்களை வந்து எதிர்பார்ப்பதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இது எதுக்கு சொல்றாரு அவர் வந்து, பாவ விளைவுகள் இதெல்லாம் சொல்றாரு இல்லையா. சோ ஆனால் எந்த ஒரு செயலுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது உன்னுடைய கடமையாக இருந்தால் அதனுடைய பாவங்கள் வந்து நமக்கு சேருவது கிடையாது. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரினவுன்சியேஷன், துரத்தல். சோ செயல்படாமல் இருக்கணும்ட்டு சன்னியாசி ஆயிடணும்னு சொல்லிட்டு நீ என்னைக்குமே நினைக்க கூடாது அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்றாரு ஆக்சுவலி. எஸ், 5th 41 வாசிங்க மாதாஜி. व्यवसायात्मिक बुद्धिर एकके गुरु नंदन बहुसाहो है आनंदश्चा बुद्धयो விவசாயி நாம். ஹரே கிருஷ்ணா. சோ வழியில் உள்ளோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் பாத்தீங்களா, விவசாயாத்மிகா புத்திஹீர், அதாவது பாத்தீங்கன்னா ஸ்திரமான புத்தி, அதாவது இருமனத்துக்காக சொல்றது ஆக்சுவலி, உறுதியான மனது. இப்ப இங்க பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனருக்கு வந்து வில்வித்தை கத்து கொடுக்கும் பொழுது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பறவையை வந்து எய்ம் பண்ண சொன்னார். அப்புறம் அவர் கேட்கிறார், உனக்கு என்ன தெரியறதுங்கன்னு கேட்கும் பொழுது எனக்கு வந்து அங்க பறவைனுடைய கண்ணு தான் தெரியுது. அந்த மாதிரி போக்கஸ் இருக்கணும் நமக்கு. அந்த போக்கஸ் வந்ததுனாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நோட்டம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு இலக்கை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அந்த இலக்கு மேல வந்து நம்மளுடைய மனதை வந்து ஸ்திரமாக வைக்கணும். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தியோட நம்ம ஒரு செயலை எடுத்துட்டு போனாக்கா கண்டிப்பாக நமக்கு ப்ராப்ளமே வராது. ஆனா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நம்ம ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டே போனோம்னாக்கா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு இதுலயுமே நம்ம வந்து முன்னேற்றத்தை காண முடியாது. சோ இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமாக இருக்க வேண்டும். சோ அவர்களது லட்சியம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றுதான், இலக்கும் ஒன்றுதான். சோ உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொன்றது. ஒரு மரத்துல பாத்தீங்கன்னாக்கா மெயின் கிளை இருக்கு இல்லையா, அதாவது ஸ்டெம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த மரத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெம் பகுதி, அது மெயினா போற ஒரே பிரான்ச் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஸ்திரமான புத்தி உடையவர்களுக்கு கம்பேர் பண்ணுவாங்க. உபகிளைகளோ பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய மன எண்ண ஓட்டங்களுக்கு வந்து நாம வந்து சொல்கின்றோம். சோ பல கிளைகளை கொண்டது. ஏன்னா நிறைய விதத்துல நம்ம வந்து யோசிப்போம் நம்ம. எஸ், இப்போ வந்து சிதாதிர் முனி அதனுடைய அறிகுறிகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். சோ இந்த சிதாதிர் முனியுடைய அறிகுறி பாத்தீங்கன்னாக்கா 2.55ல பாத்தீங்கன்னாக்கா எப்படி அவங்களுடைய சுபாவம் நடத்தை எப்படி பேசுவார்கள், ஸ்திரமான புத்தி உடையவர்கள் அதாவது ஞானம் உடையவர்கள் பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களை விட்டு விடுகின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அப்புறம் புலன்களின் செயல்கள், இது அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா அதன் மேல் பற்றற்று, சோ அந்த உணர்ச்சிகளையே திருப்தி செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா. சோ எனக்கு வந்து சாப்பிடுறது இது பிடிக்கும், அதாவது நாக்குக்கு நான் வந்து அடிமை, கண்ணால சிலது பார்த்துட்டே இருக்கணும்னு நினைப்போம். சோ எப்ப பாரு நம்ம டிவியே உத்து பார்த்துட்டே இருப்போம் இல்லையா. அது நல்ல காட்சியோ அது கெட்ட காட்சியோ தெரியாது, ஆனா பார்த்துட்டு இருப்போம். ஸோ வெரி மச் அடிக்டட் டு தட். ஸோ உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையுமே நாம வந்து கைவிடணும். அதுதான் வந்து அந்த சிதாதிர் முனியினுடைய இயல்புகள். இது பேச்சு, அவர்கள் எப்படி பேசுவார்கள், இன்பம் துன்பம் எந்த நிலையில் இருந்தாலும், பயம் இருக்காது, இன்பம் இருந்தாலும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, துன்பம் இருந்தாலும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, பயமும் இருக்காது, கோபமும் வராது. ஸோ இந்த இதுல எல்லாமே அவங்களுக்கு எந்தவித பாதிப்புமே இருக்காது அவர்களுடைய பேச்சுல. எப்படி இருப்பான் அவன் எப்படி இருப்பாங்கன்னாக்கா அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்கும்னாக்கா ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல்டு, அதாவது பாத்தீங்கன்னா புலன்களின் செயல்கள் எல்லாத்தையுமே ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாங்க. சோ அது எப்படி நடந்து கொள்கின்றான், ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை என்றால்
பற்றற்ற நிலை. பலன்கள் மேல் நம்ம பற்றற்று செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்டோட நம்ம இந்த உலகத்துல வந்த பிறகு நம்ம கண்டிப்பாக பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். ஆனா அதுல ஒட்டிக்க கூடாது மனதளவுல. அது ரொம்ப முக்கியம். இது கடமை அப்படின்னு நினைச்சுட்டு செய்யணும். ஆனா அதுல பலன்கள் மேல பற்று வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னாக்கா நம்ம பந்தப்பட்டு விடுகின்றோம். அதனாலதான் நமக்கு நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றோம். ஆனா ஒருவர் இந்த நிலைகள்ல இருக்கும் பொழுது அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக ஆகிவிடுகிறார்கள். எஸ் 55 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்ச. ஸ்ரீ பகவானு வாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்தா மனோகதான் ஆத்மன்ய ஏவாத்மனா துஷ்டஹா ஸ்திதிதா பிரஜஸ்ததோச்யதே. எஸ், ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, எப்பொழுது ஒருவன் தனது மன கற்பனையால், இது ரொம்ப முக்கியமானது, மன கற்பனையில தான் நம்ம நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இல்லையா, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அவர் இப்படி பண்ணியிருப்பார், அவர் இப்படி சொல்லியிருப்பார். ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த நிறைய விதத்துல நம்ம யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் தூக்கி நம்ம டஸ்ட்பின்ல தான் போடணும். அந்த குப்பையெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கவே கூடாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பேராசை, கோபம், இது எல்லாமே குப்பை தான் இந்த மனசுல. இது எல்லாத்தையுமே தூக்கி நம்ம வெளியில போடணும். எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடிய குணம் தான், யாரையுமே ஸ்பெசிபிக்கா நம்ம சொல்ல முடியாது. இந்த இயல்புகள் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. அதனால தவறு சொல்ல முடியாது. ஆனா இது குப்பை என்று தெரிந்த பிறகு அந்த குப்பையை நம்ம உள்ள வச்சுக்க கூடாது, எடுத்து வெளியே கொட்டிடணும். சோ அது உள்ளவே இருந்தா நம்மளையும் அழிச்சிரும். எப்பொழுது ஒருவன் நமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையுமே துறந்து, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இமேஜினேஷன் இல்லையா, இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ட்டு. சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்களும் அதற்கேற்றவாறு செயல்படுகின்றது இல்லையா. அப்படிப்பட்ட செயல்கள்ல இருந்து நம்ம விடுபடுதல், துரத்தல், தூய்மை அடைந்த மனதுடன், அதை பாத்தீங்கன்னா பியூரிஃபைட். சோ நம்ம இந்த உடலுக்கு தான் உணவு சாப்பிடுகின்றோம், ஆன்மாவுக்கு நம்ம உணவு கொடுப்பதில்லை. ஆன்மாவுக்கு நம்ம கண்டிப்பாக உணவு கொடுக்க வேண்டும். அது எப்படின்னாக்கா பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். அது எப்படி பியூரிஃபை பண்ண முடியும்? பக்தியில திளைத்தால் மட்டுமே நம்மளால பியூரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஜபம், அப்புறம் யக்ஞங்கள், அப்புறம் தானங்கள், இது 3 செஞ்சாலே நமக்கு பியூரிஃபிகேஷன் ஆக்சுவலி. ஸோ பின்னாடி நம்ம இன்னும் நிறைய படிப்போம் அது. ஸோ ஆனா இது பேசிக்கா இதை இப்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அதாவது அந்த சிதாதீர் முனி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான நிலையில போயிட்டு உட்கார்ந்துருவான். பிரம்ம நிலை, சமாதி நிலை, அந்த நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். 62 வாசிங் மாதாஜி. த்யாயாதோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு பஜாயதே சங்காத் சஞ்சாயத காமாத் குரோதோ விஜாயதே. காமாத் குரோதோ அபிஜாயதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்னோக்கு பொருட்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய புலன்கள், இந்த ஞானேந்திரியங்கள், அதாவது கண்ணு, காது, மூக்கு, அதுக்கப்புறம் வாய், கை, இது எல்லாமே ஞானேந்திரியங்களாக கருதப்படுகின்றது இல்லையா. இந்த ஞானேந்திரியங்கள் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய செயல்களால் என்ன சிந்திப்பதால் பாத்தீங்கன்னாக்கா மனிதன் அதன் மேல் பற்று கொள்கின்றான். இப்ப ஏதோ ஒண்ணு பாக்குறோம். சோ இப்ப இந்த ஒரு கார் போகுது, இந்த கார் வாங்கணும்ன்ற ஒரு மனசு வருது. சோ அது வாங்க முடியிற பரிస్థితిயில நாம இருந்தா கண்டிப்பாக வாங்க முடியும். சோ அதுக்காக நம்ம ஏதோ ஒரு பிரயத்தனமும் பண்றோம் இல்லையா, ஸ்பெகுலேட் பண்றோம். நம்ம சரி இது பட்ஜெட்டிங் போட்டு சரி இது வாங்கலாம், நமக்கு என்னென்ன முடியுமோன்னு. ஆனா இறுதியில அதை வாங்க முடியாம போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதுவே பாத்தீங்கன்னாக்கா ஏமாற்றங்களாக நமக்கு சேர்கின்றது இல்லையா. அதனால கோபம் எல்லாமே இது ஆசையிலிருந்து வரக்கூடியதுதான். சோ எதுவுமே மனசு என்ன நினைக்கிறதோ அது ஆசையாக வேரூன்றி விடுகின்றது. மனிதன் அதன் மேல் என்ன பண்றான், பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதல் இருந்து என்ன ஆகுதுனாக்கா காமமும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேராசை, காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றது. அந்த பேராசை நிறைவேறவில்லை என்றால் கண்டிப்பாக அது கோபமாக மாறிவிடுகின்றது. எஸ் 63 வாசிமா. குரோதாத் பவதி சம்மோக. ஹரே கிருஷ்ணா. குரோதாத் பவதி சம்மோகா சம்மோகாத் சம்ருதி விப்ரமக சம்ருதி பரம்ஷாத் புத்தி நாசோ புத்தி நாசாத் பிரணஷ்யதி. எஸ், ஹரே கிருஷ்ணா. கோபத்திலிருந்து என்ன வரும்னாக்கா பூரண மயக்கமும். சோ கோபம் வரும்போது நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம் நமக்கே தெரியாது.
அதாவது இந்த மாயையில வந்து நம்ம கட்டுண்டு இருக்கும், இந்த மாயை உலகம் இல்லையா. சோ மாயையில் கட்டுண்டு இருப்ப நாம வந்து கோபம் வந்த பிறகு நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. பூரண மயக்கம், இல்யூஷன், மயக்கத்தில் நினைவு நிலை. ஒருவர் வந்து கோபம் வந்து அவங்களுடைய அவுட்கம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க. சோ அவங்களுடைய நினைவு நிலையே பாத்தீங்கன்னாக்கா இழப்பு ஏற்படுகின்றது. நினைவு குழம்புவதால் என்ன ஆகும்னாக்கா அறிவு இழக்கப்படுகின்றது. சோ அறிவு இழந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒருவன் மீண்டும் இந்த பௌதிக வாழ்க்கையில், அதாவது ஜட வாழ்க்கையில் மீண்டும் திரும்பி வருகின்றான் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரியும். இதுதான் வந்து இந்த சைக்கிள். சோ நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் பொருட்கள், அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ அதாவது நம்ம வந்து எதன் மேலே ஒரு பற்று வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகுதுனாக்கா கண்டினியூட்டி வருது. தாட் ப்ராசஸை டெவலப் பண்றோம், கண்டெம்ப்ளேஷன் பண்றோம். ஸோ அதை வந்து திங்க் பண்ணிட்டு என்ன பண்றோம், அதன் மேலேயே நம்ம வந்து பற்றுதலை இணைந்து விடுகின்றோம். ஸோ அந்த இணைப்பு என்ன ஆகுதுனாக்கா காமமாக மாறுகின்றது. ஸோ அது வந்து கோபமாக அடைய முடியவில்லை என்றால் கோபமாக ஆகிவிடுகின்றது. ஸோ கோபம் வந்த பிறகு நம்ம வந்து எந்த பிஹேவியர்ல இருப்போம்னு நமக்கு தெரியாது. மயக்கம் மற்றும் நினைவு குழம்பிய நிலைக்கு நாம வந்து தள்ளப்படுகின்றோம். அவ்வாறு அந்த நிலைக்கு போகும் பொழுது புத்தியும் வந்து இன்டெலிஜென்ஸும் வேலை செய்யாது. ஸோ அதனால என்ன ஆகும்னாக்க இறுதியில வந்து வீழ்ச்சியை நாம வந்து காண்கின்றோம். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. மாதாஜி முடிச்சிடுறேன் மாதாஜி. ஆமா சொல்லுங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாச்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே சாங்கிய யோக நாம திவ்யோத்தாயக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சீதாராமன் பிரபு வாசிக்கிறீங்களா? இருக்கேன். இவ்வுலகில் எத்தனை வகையான உயிரினங்கள் உள்ளன? 100, 200, 500, 84 lakhs. 84 lakhs. ஓ அது நான் சொல்லல. நம்மளுடைய இந்த உடல் வந்து இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பௌதீக உலகத்துல வந்து 84 லட்சம் உயிர் வாழிகள் உண்டு பகவானுடைய படைப்புல. சோ இது கேன்சர் நானே சொல்லிட்டேன். ஐ ஃபர்காட் தட் ஒன் திங். ஆத்மாவின் பண்புகள் என்ன? காற்றால் எரியாதது, நெருப்பால் எரியாதது, நீரினால் ஈரப்படாதது, மேலுள்ளவை அனைத்தும். டேஷ்கள் வாழ்விற்காகவோ அல்லது வரப்போகும் சாவிற்காகவோ புலம்புவதில்லை. புத்திசாலி, செல்வந்தர், கருமி, வேட்கையுடையவர். ஆத்மாவின் அளவு எத்தனை? அவை முடியின் நுனியில் 1 10வது பகுதி, 1 1000வது பகுதி, 1 50வது பகுதி, 1 10,000வது பகுதி. ஆன்மாவின் பண்பு கூறுகள் யாவை? நித்தியமானது, என்றும் நிலைத்திருப்பது, முதன்மையானது, மேல்கூறிய அனைத்தும். எஸ் ராதிகாமா, நீங்க ஸ்டோரி சொல்ற மாதிரி இருந்தா சொல்லலாம். Hare Krishna ma'am. Yes. Yes. Just getting the video on. Just one second. No problem. Hare Krishna devotees. So Bhagavad Gita journey நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்களா? செகண்ட் டே till another 18 days. ஸோ செகண்ட் டே சாப்டரே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும். ஃபுல் பகவத் கீதா கவர் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா வை அர்ஜுனா பத்தி என்ன ஸ்பெஷல். இப்போ இதுல சாட் ஓப்பனா இருக்கு. நீங்க சாட்ல வந்து நீங்க டைப் பண்ணலாம் என்ன வாட் இஸ் த ரீசன். யாராவது வந்து அர்ஜுனாவை விட பெட்டர் பர்சன் இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க வந்து சாட்ல எஸ் அப்படின்னு போடலாம். இல்ல அந்த பர்சன் யாரு என்ற பேரும் நீங்க போடலாம். ரைட். என் பேர் ராதிகா அண்ட் ஐ ஹவ் கம் டு டெல் ஸ்டோரி. உங்களுக்கு ஒரு கதை சொல்லலாம்னு வந்திருக்கேன். ஸோ எல்லாருக்குமே வந்து இருக்கிற மெயின் கர்ணன். ஓகே, ஸோ எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்கும் இல்லையா, யாரெல்லாம் பெட்டர், இவரை விட அவர் பெட்டர், அப்படியெல்லாம் நிறைய கதைகள் சந்தேகங்கள் வரும் இல்லையா. ஸோ அதுக்கோசம் தான் நான் உங்களை கேட்குறேன். கிருஷ்ணா இல்ல கிருஷ்ணர் தானே சொல்றாரு. ஸோ நான் சொல்றது அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் கம்பேரிசன் இல்லை. இப்போ கிருஷ்ணர் கதை சொல்றதுக்கு கிருஷ்ணர்கிட்டயே சொல்லிக்க முடியாது. ஸோ வேற யாராவது வந்து கிருஷ்ணரை நம்ம அர்ஜுனரை விட பெட்டரா இருக்காங்களா அப்படின்னு நீங்க யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போடுறீங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸ்ரீநாத் நோன்னு சொல்லிட்டாரு. ஓகே, ஸோ நம்ம கதை கேட்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஸோ இந்த கதையில எப்படின்னா இந்த ஸ்டோரி வந்து நேரா ருக்மணிக்கு போகுது. ரைட். நம்மளோட அர்ஜுனர் வந்து கிளம்பி, அதாவது வாரெல்லாம் முடிஞ்சிச்சு, இவங்க ஆல்ரெடி வின் ஆயிட்டாங்க. ஸோ இது பார்ட் 2 ஸ்டோரி.
ஸோ அதோட நம்மளுக்கு முடிஞ்சிடும் இல்லையா மகாபாரதம் எல்லாம். ஸோ இங்க என்னன்னா நம்ம அர்ஜுனர் வந்து நம்ம கிருஷ்ணரை பாக்குறதுக்கோசரம் துவாரகா வராரு. துவாரகால தான் அவர் இருக்காரு இல்லையா ராஜாவை. ஸோ இப்போ என்ன பண்றாருன்னா துவாரகால வந்து இவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட அவர் கேட்கிறாரு என்னதான் ஆகுது, என்ன பண்றாரு, என்ன எப்படி போயிட்டு இருக்குன்றதெல்லாம் அவர் என்கொயர் பண்ணணும்னு ஒரே ஆசையில வந்து துவாரகாக்கு வராரு. ஸோ துவாரகாக்கு வந்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட், சரி ஓகே கிருஷ்ணரை பார்க்கணும்னு. அதே மாதிரி ஈக்குவல் இன்ட்ரெஸ்ட் கிருஷ்ணருக்கும் நம்ம அர்ஜுனரை பார்க்கணும்னு. ஸோ அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா அர்ஜுனருக்கு பார்க்கணும் 2 பேரும் வந்த உடனே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கூட நிறைய தடவை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் அப்புறம் பார்த்தோம்னா, ஆக்சுவலா ரொம்ப நாள் இல்லை, நம்ம எல்லாம் ஒரு 4 நாள் அப்புறம் பார்த்தாலே ஃபுல் கதையோட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அதே மாதிரி இங்க வந்து பேசுறாங்க டைம் போறதே தெரியாம அங்கேயே வந்து 2 பேரும் அங்கெல்லாம் வந்து ஒன்னொன்னு ஒரு பேலஸ் இல்லையா, நம்ம கெஸ்ட் ரூம்னு ஒண்ணு வச்சுப்போம். அப்போ வந்து அவங்க எல்லாம் கெஸ்ட் ரூம் எல்லாம் கெஸ்ட் பேலஸே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அரண்மனையில போய் பேசிட்டு இருக்கச்சு அப்படியே அசதியா தூக்கிடுறாங்க. ருக்மணி அவங்களும் வெயிட் பண்ணி இவங்க என்ன வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்னதான் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அவங்க வந்து அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க காலையில வர்றாங்க கிருஷ்ணர் வரவே இல்லை. சரியா அந்த டைம் போறச்ச என்ன ஆகுதுன்னா இவர் இருக்காங்க இல்லையா, நம்ம 2 பேருமே தூங்கிடுறாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல பேசிட்டே தூங்குறதால நம்ம அர்ஜுனரோட கால் வந்து கொஞ்சம் கிருஷ்ணரோட மூஞ்சி கிட்ட வந்து அவர் மேல படுற மாதிரி அவங்க தூங்கிட்டாங்க. அதை பார்த்த ருக்மணி அவங்களால தாங்கவே முடியல. வைஃப் எல்லாம் எப்படி ஸ்பெஷல்னா அவங்க எப்படி வேணா உதைப்பாங்க, ஆனா வேற யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. ஸோ அதே தான் ருக்மணி அவங்களும். ஸோ இப்பமா இருந்தா நம்ம எல்லாம் போய் எந்திரிச்சு ஒரு குலுக்கிட்டு இழுத்துட்டு வந்துருவோம். பட் அது அந்த காலம் இல்லையா, ஸோ யுகமே வேற. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க ஏதோ சரி ஓகே நீங்க பேசுனீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கலாம் ஓகே, அதுக்குன்னு நீங்க வந்து அந்த மாதிரி அவருக்கு அவர் கால் போய் உங்க மூஞ்சி கிட்ட போய் வைக்கலாமா முகத்துக்கிட்ட, அது சரியில்லை இல்லை அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து ஆஸ் யூஷுவல் சிரிச்சுட்டு ஆர்கியூ எல்லாம் பண்ணாம, நீ என்ன பண்றனா இன்னைக்கு நான் இங்க தங்குறேன், நீ வந்து போய் அர்ஜுனர் என்ன பண்றாருன்னு போய் கவனிச்சுட்டு வாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. எப்படி என்னதான் இருந்தாலும் அர்ஜுனர் கிருஷ்ணன்லாம் ஒரே வயசு, நான் போய் எப்படி ஒரு ஆண் கிட்ட போய் ராத்திரி போய் பார்த்துட்டு வருதுன்னா, கிருஷ்ணன் நீ ஒன்னும் இல்லை, நீ போய் பார்த்துட்டு வா, நான் சொல்றேன் இல்லையா, நீ கிளம்பு, நான் இங்கே இருக்கேன்னு. சரின்னு அவங்க ருக்மிணி அவங்களும் கிளம்பி போய் கேட்குறாங்க. என்னன்னா ஏதோ ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்கு, அதாவது அந்த ரூம்ல இருந்து பேசுற சப்தம். இவங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் போகமாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வாய்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு. ஸோ யாரா இருக்கும் அந்த ரூம்ல அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு அர்ஜுனான்னு கெஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அர்ஜுனர் அந்த ரூம்ல இருக்காரு, அது கன்ஃபார்ம். அர்ஜுனரை தவிர வேற யாரு இருக்காங்கன்னு நீங்க வாட்ஸ்அப்ல போடலாம். வாட்ஸ்அப்ல ஐ மீன் இந்த சாட்ல யாருமே சாட்ல போடலையே. அப்போ நான் கதையை நாளைக்கு சொல்லவா? சொல்லிட்டீங்க. கிருஷ்ணா டிவோட்டி சுகன்யா, டிவோட்டி ஆனந்தி எல்லாம் அவ்வளோ கான்ஃபிடென்ட் கிருஷ்ணர் மேல இல்லை, அவர் தான் அப்படி பண்றாருன்னு. லாவண்யா ஆல்சோ ஆடட், விக்னேஷ் ஓகே. ஸோ ஆனா கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு அவர் இருக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, நீ தான் போய் செக் பண்ணணும்னு. அடுத்த நாள் சுபத்ராவா இல்ல சுபத்ரா எல்லாம் கூட்டிட்டு வரல, சுபத்ரா எல்லாம் அந்த ஊர்ல இருக்காங்க. இந்த இப்ப மாதிரி எல்லாம் ஃபிளைட் எல்லாம் இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். அண்ட் சுபத்ரா இருந்தா சுபத்ரா ஏன் அங்கே விடுறாங்க, அவங்க வந்து எல்லாரும் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுமே, மெயின் கூட்டிட்டு வந்துருவாங்க இல்லையா. ஸோ இவங்களுக்கும் தெரியல, சப்தம் வந்துட்டே இருக்கு, நீங்க சாட்ல டைப் பண்ணிட்டே இருக்கலாம், இவங்களும் கெஸ் பண்ணிட்டு இங்கேயும் இருப்பார் அங்கேயும் இருப்பார், இல்ல தட் இஸ் ட்ரூ, பட் ஆனா இல்ல பல்ராமனும் இல்லை. ஸோ இவங்க வந்து போயிட்டு அங்க கேட்கறச்சியும் கண்டிப்பா சவுண்ட் வருது. திரும்பி பார்த்தா அர்ஜுனர் தூங்கிட்டு இருக்காரு. என்னடா இது, அர்ஜுனர் தூங்கிட்டு இருக்காரு ஆனா பேச்சு சப்தம் வருது. அவங்களுக்கு செம கன்ஃபியூஷன். வெயிட் பண்றாங்க. கரெக்டா வந்து சப்தம் வந்து அர்ஜுனர் கிட்ட இருந்து தான் வருது, ஆனா அவர் அசதியா தூங்கிட்டு இருக்காரு, வாயை மூடிட்டு இருக்கு. சரின்னு போனா என்னடான்னு இங்க தெரியல அங்க தெரியல, பல்ராமனும் காணும் கிருஷ்ணனும் காணும். கடைசியில வந்து என்ன போயிட்டே இருந்தா அவர் கால் கிட்ட இருந்து ஏதோ சப்தம் வருது. என்னடான்னு பார்த்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சப்தம். ஆனா கிருஷ்ணர் சப்தம் வருதே தவிர கிருஷ்ணர் பேரு அர்ஜுனர் பேசவே இல்லை. என்னன்னா அவர் காலில் இருக்கிற அந்த நாடி நரம்பு கூட கிருஷ்ணர் பத்தி தான் சொல்லுது. ஏன் இதுன்னா அர்ஜுனர், நீங்கெல்லாம் சொன்னீங்க இல்லையா அர்ஜுனர் கிரேட்டா, அர்ஜுனர் தவிர இவங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து யசோதரை சொல்வாரு. ஸோ என்ன 2 விஷயம்னா, அர்ஜுனர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண மிகப்பெரிய டிவோட்டி இல்லைன்னா கிருஷ்ணர் வந்து அவரை செலக்ட் பண்ணவே மாட்டாரு. அதை விட முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, நம்ம எல்லாம் நீங்க கேட்டீங்க இல்லையா கர்ணரா இருக்கக்கூடாதான்னு. 2 விஷயம், யுதிஷ்டரே இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்கிறதுலயே நம்ம யார்கிட்ட ரொம்ப பெரிய சீக்ரெட் ஷேர் பண்ணுவோம், நம்மளுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கிற ஒருத்தங்க கரெக்டா, அதுவும் நம்மள ரொம்ப விரும்புற ஒருத்தர். அந்த 2 குவாலிட்டியுமே அர்ஜுனர் கிட்ட தான் இருக்கு. அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவருக்கும் இவரன்னா ரொம்ப ரொம்ப பிரியம். அதுதான் அவங்களோட காம்போ.
ஏன் இது சொல்றேன்னா, இப்போ அர்ஜுனரோட மூடு புரிஞ்சாதான் நம்ம அர்ஜுனர் பாவத்துல நம்மளால பகவத்கீதாவை கேட்க முடியும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அர்ஜுனர் வந்து அந்த குவாலிட்டி இருக்கிறதாலதான் கிருஷ்ணர் அவரை தேர்ந்தெடுத்தாரு. அண்ட் நம்ம கூட ஒரு சீக்ரெட் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு தானே சொல்லுவோம். அப்போ கிருஷ்ணர் ஒண்டி என்ன தப்பா என்ன, அவரும் நம்மள மாதிரி தானே, நம்ம ஒண்டி ஒரு சீக்ரெட் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவோம். கர்ணர் வந்து எனிமி பார்ட்டி. உங்களை யாராவது வந்து எனிமியோட ஃப்ரெண்டு கிட்ட போய் சீக்ரெட் சொல்றவங்க இருந்தீங்கன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், ரைட்டா? அண்ட் ஆல்சோ கர்ணர் வந்து யூனோ இஸ் அ வில்லன் கேரக்டர். இதுல வந்து ஹீரோ தான். ஆனா என்னன்னா, இது ப்ரீவியஸ் ஜென்மத்துல வந்து அவர் வந்து என்னவா இருந்தாருன்னா, அவர் வந்து ஒரு அசுரரா இருந்தார். அந்த அசுரரை வந்து அழிக்கணும்ன்றதுக்கோசரம் நரநாராயணனாவும் முன் ஜென்மத்துல பிறவி எடுத்தது நம்ம கிருஷ்ணரும் அர்ஜுனரும் தான். இவங்க கிட்ட இருந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டது தான் சூரியர் கிட்ட. ஸோ கர்ணரோட ப்ரீவியஸ் பர்த்தோட ஸ்டோரியில அவர் வில்லன். இந்த பர்த்ல வந்து அவர் வில்லன்னு சொல்ல முடியாது, பட் ஹீரோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா யார் ஒருத்தங்க அதர்மம் சைட்ல இருக்கிறாங்களோ, யார் ஒருத்தங்கள் ஒரு கெட்டவங்களையும் கெட்ட விஷயங்களையும் சப்போர்ட் பண்றாங்களோ, அவங்கள வந்து நம்ம ஹீரோவாவே எடுத்துக்க முடியாது. அஃப்கோர்ஸ் இப்பெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் வில்லன் தான் ரொம்ப பிடிக்கும், அது வேற விஷயம். பட் சரித்திரம் பொறுத்த வரைக்கும் வில்லன் தான், ஹீரோ தான். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ ஸோ மச். என்னால் முடிஞ்ச வரைக்கும் குட்டி லெவல்ல அந்த பகவத்கீதா எதுக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ காஃப் என்ற அந்த அர்ஜுனர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்னாங்க இல்லையா மாதாஜி, அந்த இன்ட்ரோடக்ஷன். அப்போ அந்த காஃப் தான், அதாவது கண்ணுக்குட்டி தான் அர்ஜுனர். அவ்வளோ பாவத்தோட அவர் ஃபுல் பகவத்கீதா கேட்கிறாரு. நம்மளும் அதே பாவத்தோட நம்ம பகவத்கீதாவை கேட்கலாம். சரிங்களா? தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா. ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ மேம். தேங்க்யூ. ஸோ ஐ திங்க் இது ரிசல்ட்ஸ் வாசிச்சிருங்களா பிரபு? சீதாராமன் பிரபு. குட். 84 lakhs ஸ்பீஷிஸ். மேலே உள்ள அனைத்தும் கரெக்ட் ஆன்சர். புத்திசாலி கரெக்ட். வேட்கை உடையவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல வராங்க. ஸோ வைஸ்லி பர்சன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலைக்கு வர்றது, சத்துவத்திலே மேலோங்கி இருக்காது. ஆத்மாவின் அளவு லாஸ்ட் ஐ திங்க் 70%. மேல்கூறிய அனைத்தும் ஓகே, நாட் பேட். ஸோ